Audio Jungle. Audio Jungle. Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. Last வீடியோவில் நாட்டுக்கோழி எப்படி கட் பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். எது சாப்பிட்ணும், எந்தெந்த பார்ட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தேன். வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி சமைக்கிறத நான் போட்டிருக்கேன். நாட்டுக்கோழி எப்படி சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாகாக எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் 3 முழு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். அதே அளவு இஞ்சி, 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நாட்டுக்கோழியிலே பார்த்திங்கன்னா நல்ல மிளகு ஜீரகம் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி சளி பிரச்சனைக்கு சூப்பரான ஒரு மெடிசனாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி நான் அரிஞ்சிக்கிறேன். கோழிக்கறி பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ இருக்கும். ஒரு 20 வெங்காயம், அதே மாதிரி ஒரு 15 தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக நான் அரிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ குக்கரில் வந்து கோழிக்கறியை நான் வேக வைக்க போகிறேன். ஒரு கை அளவு வெங்காயம், ஒரு கை அளவு தக்காளி சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு சொம்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இது வந்து வெந்துட்டுருக்க கேப்பில் நான் வந்து தேங்காய் உரிக்க போகிறேன். இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து தேங்காய் உரிப்பாங்க. கடையில் வாங்கினா உரிச்சே உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வில்லேஜ் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் உரிக்க இந்த மாதிரி கம்பி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் குத்தி வந்து நெம்முனா வந்து அது வந்துடும். அந்த மட்டையெல்லாம் அப்படியே தான் உரித்து எடுப்பாங்க. இப்போ வந்து தேங்காய் உரித்து எடுத்தாச்சு. ஏற்கனவே வந்து குக்கரில் சிக்கன் வந்து வேக போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளித்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வயலுக்கு வந்து டீ போட்டு வடிகட்டுறேன். வயலில் வந்து ஃபாதர் இன்லா இருக்காங்க, அப்புறம் மாமியாரும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் டீ போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. குக்கரில் வந்து 2 விசில் வச்சுருக்கேன். இது நல்ல முத்தின கறிங்கிறதுனால 2 விசில் வச்சு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வைக்க போகிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 1 டீஸ்பூன் அளவு அந்த அரைச்ச நம்ம இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நெக்ஸ்ட்டு இது கூட நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த தக்காளியில் பாதி தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன்.
இப்போது சிக்கன் வந்து வெந்துருச்சு. குக்கரை எடுத்து வச்சுட்டு கிரேவி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மீதி வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் குழம்பு இருந்ததில்ல, அதில் வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருப்பேன். மிளகு ஜீரகம் நிறைய அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நான் வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவு. காலையிலேருந்து நிறைய வேலை பார்த்ததுனால எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன். லைட்டாக சாப்பிட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டோன்னா கொஞ்சம் நமக்கு பசி அடங்கும். இப்போ வந்து குக்கரில் விசில் அடங்கிடுச்சு. அதனால் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கறி வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து 2 விசில் வச்சு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சேன். நீங்கள் இளங்கறியாக இருந்தால் 1 விசில் வச்சா போதும். இது வந்து நல்ல முத்தின கறிங்கிறதுனால, அதோட சேவலுங்கிறதுனால நான் கொஞ்சம் டைம் கூட வச்சேன். இங்கே இருங்க, சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ கிரேவியில் தக்காளி போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கிரேவிக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கறியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கிரேவிக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எலும்பா இல்லாமல் பீஸாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புல ஒரு முழு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றி சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து குழம்பு இறக்கி வச்சுட்டு அடுத்து ரைஸ் போட்டுட்டேன் அந்த அடுப்பில். இப்போ கிரேவியில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நமக்கு நல்ல கிரேவியாக கிடைக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சா போதும். எல்லாம் நமக்கு குக் ஆகி செட் ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம சிம்பிளான சிக்கன் மீல். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் அடித்த நாட்டுக்கோழி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மிளகு ஜீரகம் எல்லாமே நான் நிறைய நல்லா தூக்கலாக அரைச்சி ஊற்றிருக்கேன். சளி பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். இது நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.